எல்லாருக்கும் வணக்கம். இவர் வந்து நம்ம ராமநாதபுரம் பஞ்சர் கடையில் வேலை பார்க்குறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து அதிக எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள டயர் மெக்கானிக்கு. இவரால் முடியாதுங்கிற வேலையே கிடையாது. எந்த டயராக இருந்தாலும் பறக்க விட்ருவாப்புல. நம்ம இவரோட வேலையை பார்க்கலாம், எப்படி பார்க்குறாருன்ட்டு. இப்போ இந்த வண்டியில் வந்து நம்ம 4 டயரையும் வந்து கலட்டி பவுடர் போட்டு ஃபிட்டிங் பண்ண போகிறோம். இது எதுக்காக பண்ணுறதுண்டா, இதில் டிஸ்க்கு லாக் ஆகிருக்கு. அதனால் ஹேமர் வச்சு தட்டி எடுக்க போகிறாரு. இது வந்து ஒவ்வொரு 5000 கிலோமீட்டருக்கு ஒரு தடவையும் நம்ம பவுடர் போட்டு மாட்டணும். இல்லைனா இதில் வந்து டீப்பு பிளாப்பு எல்லாமே ஹீட் ஆகி வேகமாக வீக் ஆகிரும். அதுக்காக தான் இந்த வீலை கழட்டியிருக்கோம் நம்ம. இது ரைட் சைடில் கலட்டினதுக்காக R மார்க் பண்ணியிருக்காப்புல. டிஸ்கில் லாக் ஆகிருக்கும். அதனால் ஏர் ப்ரெஸ்ஸிங் மிஷினில் போட்டு ப்ரெஸ் பண்ணி தான் ஓப்பன் பண்ணுறோம். இதை சுத்தியலால் அடித்து கலட்டலாம். அடித்து கலட்டினோம்னா பீடிங் எல்லாமே வேகமாக வீக் ஆகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பீடிங் வந்து ஏரில் ஓப்பன் பண்ணுறோம். ப்ரெஸ்ஸிங் பாருங்க, பீடிங் ஓப்பன் ஆயிடுச்சு. அடுத்து பக்கத்தில் ப்ரெஸ் பண்ண போகிறாரு. அவ்வளோதான், ஃபுல்லாகவே ஓப்பன் ஆயிடுச்சு. அடுத்து பேக் சைடில் அழுத்த போகிறாரு. இதுவுமே ஓப்பன் ஆயிடுச்சு. டயரை வந்து ரிங்கை ஓப்பன் பண்ண போகிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டிஸ்கோட ரிங்கை ஓப்பன் பண்ண போகிறாரு. இது ரிங்கை ஓப்பன் பண்ணுற மெத்தடு. பார்த்தீங்கன்னா தெரியும், டயரை பறக்க விட்ருவான்னு சொன்னீங்களா, அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ வேகமாக பறக்க விட்றான்னு பாருங்க. அப்படி டயரை வந்து சுத்தவெல்லாம் செய்வார் அவர். இப்போ பாருங்கள், டிஸ்கெல்லாம் பறக்கும் பார்த்தீங்களா. அடுத்து பிளாப்பை வந்து வெளியே எடுத்துட்டாரு. அடுத்து டிப் எடுக்கிறாரு. அடுத்து நெக்ஸ்ட்டு இன்னொரு வீலை வந்து ஓப்பன் பண்ண போகிறாரு. இது பார்த்தீங்கன்னா இது வீல் போல்டு கழட்டுற மிஷினு. இதை நம்ம கையிலையும் தூக்கி அழுத்தி கழட்டலாம். ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ராலியில் ஃபிட்டிங் பண்ணியிருக்கு. இது வந்து மிஷின் வெயிட்டு இதில் வந்து தெரியாது. ஈஸியாக இருக்கும் வேலை. பக்கமுமே ஆக்ஷன் ஆகும். மேலே இல்லை, எங்கே வேணாலும் திருப்பிக்கலாம். இதை அவ்வளோதான், வீல் போல்டு எல்லாமே யூஸ் பண்ணியாச்சு. வேலை பார்க்குறத போட்டோ எடுக்கலாம். பாயை பற்றி நம்ம விளம்பரம் பண்ண வேணாமா?
நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா, டயர்லாம் பறக்க விட்றாரா? அடுத்து லெஃப்ட் சைடில் கலக்குனதால எல் மார்க் பண்ணியிருக்காரு. இதில் ஏற ரிலீஸ் பண்ணுறாரு. அடுத்து இந்த டயரில் உள்ள டெஸ்டெல்லாம் வெளியே எடுக்கிறாரு. அடுத்து பவுடர் அப்ளை பண்ண போகிறாரு. இதில் பார்த்தீங்கன்னா பவுடர் ரொம்ப அதிகமாகவும் போடக்கூடாது. போட்டால் என்ன ஆகுனா உள்ளே அப்படியே இதாகி டீப்பை வீக் ஆகிக்கணும். அடுத்த டீப்பில் அப்ளை பண்ண போகிறாரு. இந்த மாதிரி ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை நம்ம கலட்டி பவுடரெல்லாம் போட்டு மாட்டிட்டோம்னா டீப்பு, பிளாப்பு, டயரோட தேய்மானம் எல்லாமே கம்மியாகும். டயர் வந்து ஹீட் ஆகாது. இது ஒவ்வொரு 5000 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை பண்ணிட்டோம்னா நமக்கு சேஃப்டி. அடுத்து டிஸ்கில் ஃபிட்டிங் பண்ண போகிறார் டயரை. அவ்வளோதான், ஃபிட்டிங் பண்ணிட்டாரு. அடுத்து ரிங்கை ஃபிட்டிங் பண்ண போகிறாரு. அவ்வளோதான், ஃபிட்டிங் பண்ணிட்டாரு. அடுத்து லெஃப்ட் டயரு ஓப்பன் பண்ண போகிறாரு. இதை பார்த்தீங்கன்னா டயரையும் ஏரில் ப்ரெஸ் பண்ணி கழட்ட போகிறாரு. ப்ரெஸ்ஸிங் ஆகிடுச்சு. பக்கத்தில் லாக் ஆகிருக்கிறத அடுத்து கழட்ட போகிறாரு. இது அதே மெத்தடு தான். ரிங்கை ஓப்பன் பண்ணுறாரு. எவ்வளோ வேகமாக வேலை பார்க்குறான்னு பார்த்தீங்களா? இவர் வந்து மலேசியாவில் வந்து 5 வருஷமாக டயர்மேனாக வேலை பார்த்துருக்காரு. அதில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர் இவர். இப்போ நம்ம ராமநாதபுரத்தில் இருக்கார். இந்த உள்ள பழைய டெஸ்ட்டெல்லாம் எடுக்கிறாரு வெளியே. எடுக்காமல் பண்ணோம்னா டீப்பு வீக்காயிரும். இப்போ அதே மாதிரி பவுட்ரு அப்ளை பண்ணுறாரு. ஆமாம், யூடியூப்பில் வருவார் பாய். ஆமாம்.
அடுத்து டீப் லைன் போட்டார். இப்போ பிளாப்பை ஃபிட்டிங் பண்ணுறாரு. இதெல்லாம் வேகமாக பண்ணுறதுன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அவர்னால மட்டும்தான் முடியும். அது பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வேகமாக பண்ணுறான்ட்டு. இது எல்லாருமே பழகிக்கலாம், பார்த்து பழகிக்கலாம். அனுபவம் தான் சிறந்தது. ட்ரைனிங் தேவைனால நம்ம பாய் கொடுப்பார். ட்ரைனிங் வந்தீங்கன்னா இலவச ட்ரைனிங் தான். நீங்கள் அப்படி வேலை பழகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாயோட நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பண்ணுறேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அடுத்து ரிங் பண்ணிட்டாரு. இது வந்து ரிங்கு வந்து டயரை அழுத்தாமல் இருக்கிறக்காக சேஃப்டிக்காக வைக்கிறது. இது வைக்கலைன்னா டயரை அழுத்தி டயரை வெட்டிடும், அதுக்காக வைக்கிறது இது. இப்போ வால்வு பின்னு மாட்ட போகிறாரு. அடுத்து ஏர் பிடிச்ச போகிறாரு. இப்போ ஏர் பிடிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து மீட்டரை வந்து தனியாக வச்சு தனியாக செக் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும், மீட்டர் எல்லாமே ஒரே அட்டாச்சாக இருக்கும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இது வேலை பார்க்க. இது தேவைப்பட்டாலும் சொல்லலாம், நாங்கள் ரெடி பண்ணியே சொந்தமாக கொடுப்போம். திருப்புங்க பாயிண்ட்டு. அதிலே ஏர் பிடிச்சிக்கலாம், அதிலே மீட்டர்லேயே கேஜி காட்டும். நம்ம எடுத்து அடிக்க தேவையில்லை. ஏர் அக்யூரேட்டாகவும் இதில் வைக்கலாம். அதை எடுப்போம். காசை போடுவோம். ஓனரையும் காமிக்கணும் என்ன பாய். விடுங்க. விட்டோம்னா அதில் உள்ள ஏற காட்டும். தானே பாய், விடுங்க பாய். இது ரேடியல் டயர்னால 110 PSI வைக்கணும். வச்சாதான் அமுங்காமல் ஓடும். அதே மாதிரி அடுத்த டயருக்கு ஏர் ஃபில் பண்ண போகிறாரு. இந்த ஒர்க் ஷாப் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் ரயில்வே கேட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இபி ஆஃபீஸ் இருக்கும். இந்த ஒர்க் ஷாப் வந்து 20 வருஷமாக இயங்கிக்கிட்டு இருக்கு. நல்லா சிறந்த முறையில் வேலை பார்த்து கொடுப்பாங்க.
இப்போ வந்து வண்டிக்கு வந்து கிரீஸ் அடிக்கிறாரு. இவர் கடையோட ஓனரு. பார்த்தீங்களா எப்படி ஸ்டில்லோட நிற்கிறாருண்டு. ஏர் பிடிக்கிறத பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக பிடிக்கிறான்னு தெரியுதா? இதில் உட்காந்துட்டுலாம் இது பண்ணணும்னு தேவையில்லை, அதிலே காட்டிடும் ஏர்லாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட சொல்லுங்கள், நம்மளே ரெடி பண்ணி உங்களுக்கு கொரியரில் பண்ணி விட்டுறலாம். அடுத்து டயரை வந்து வண்டியில் ஃபிட்டிங் பண்ண போகிறாரு. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம மேனுவலாகவே எல்லாத்தையுமே கலட்டி மாட்டணும்னா குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் ஆகும். இங்கே எல்லாமே மிஷினரினால வெறும் அரை மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான், போல்ட்டை மாட்டுறாரு. இவர் வந்து இந்த வண்டியோட ஓனரு. இந்த கடையில் எவ்வளோ நாளாக நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்க? நம்ம வண்டிங்க வண்டி எடுத்து வேலையெல்லாம் எப்படி பார்ப்பாங்க இந்த கடையில்? சூப்பராக பார்ப்பாங்க. 10 வருஷமாக இங்கே கடையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்களாம். இது மிக சிறப்பாக வேலை பார்த்து தரோம் சொல்கிறாப்புல. இது அடுத்த வீலு, லெஃப்ட் சைடு வீலு டைட் பண்ணுறாரு. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 2 டயரை நம்ம கலட்டி பார்க்குறதா இருந்தால் ஒரு 2 மணி நேரம் ஆகும். இப்போல்லாம் வெறும் அரை மணி நேரத்தில் மாட்டலாம். அந்த அளவுக்கு எல்லாமே டூல்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இப்போ வந்து வீலை டைட் பண்ண போகிறாரு. அதிகமான பாயிண்டில் வைக்க ஆயிரும். இதில் 1 2 3 1ல் வச்சு பண்ணாலே ஃபுல் டைட் ஆயிரும். அவ்வளோதான், வீலை 1 நிமிஷம் கூட ஆகலை, வீலை டைட் பண்ணுறாரு. இப்போ அடுத்த வீலை டைட் பண்ண போகிறாரு. எல்லாமே நம்ம மிஷினரியில் பண்ணுறதுனால குயிக்காக பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், கையில் தூக்க தேவையில்லை, அப்படியே இழுத்துட்டு போய்க்கலாம். இதில் உங்களுக்கு என்ன டூல்ஸ் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள், நம்மளே பண்ணி கொடுப்போம் சொந்தமாக. அவ்வளோதான், முடிஞ்சு. ஒரு அரை மணி நேரம் கூட ஆகலை, 2 வீலையும் டைட் பண்ணி வேலை பார்த்து முடிச்சிட்டாரு. இனி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.